வணக்கம் நண்பா. இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெஃப்ரிஜிரேட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெஃப்ரிஜிரேட்டர் எப்படியும் எல்லார் வீட்லேயும் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி அந்த ரெஃப்ரிஜிரேட்டருக்குள்ளே என்ன தான் ப்ராசஸ் நடக்குது அதை பற்றி தான் இந்த வீடியோ. இப்போ உங்கள் ஸ்லைடில் தெரிகிறது பார்த்தீங்கன்னா ரெஃப்ரிஜிரேட்டரோட டெஃபினிஷன். அதை நீங்கள் கொஞ்சம் படித்து பார்த்துக்கோங்க. ஆனால் எனக்கு புரிஞ்ச மாதிரி நான் வீடியோவில் சொல்கிறேன் எப்படி ரெஃப்ரிஜிரேட்டர் ஒர்க் ஆகுதுன்றது. இதில் பேசிக்காக எப்படி ரெஃப்ரிஜிரேட்டர் ஃபங்க்ஷன் ஆச்சு, இப்போ எப்படி ரெஃப்ரிஜிரேட்டர் ஃபங்க்ஷன் ஆகுது, இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல்லாக புரியும். இந்த ரெஃப்ரிஜிரேட்டர் எப்படி ஒர்க் ஆகுது அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்லைட்ஸ்லாம் கொஞ்சம் பாருங்கள். ரெஃப்ரிஜிரேட்டர் எல்லார் வீட்லேயும் இப்படி தான் இருக்கும். ரெஃப்ரிஜிரேட்டர் ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான பிரின்சிபல்லாம் ஒர்க் ஆகலை. அது சிம்பிள் சயின்ஸும் சயின்டிஃபிக் பிரின்சிபல்லையும் தான் ஒர்க் ஆகிட்டுருக்கு. அப்படி அதெல்லாம் என்னென்ன அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். மறுபடியும் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டார்டிங் வித் பேசிக் மாடல், அதாவது ஃபஸ்ட்டு எப்படி ரெஃப்ரிஜிரேட்டர் வந்தது, அதை வச்சு நம்ம மாடர்னாக எப்படி இருக்குன்றத அதோட சீக்ரெட்ஸையும் பார்க்க போகிறோம். மாடர்ன் ரெஃப்ரிஜிரேட்டரோட சீக்ரெட்ஸையும். பேசிக் ரெஃப்ரிஜிரேட்டரோட ஃபங்க்ஷன், அதாவது பிரின்சிபல் ரொம்ப சிம்பிளாக அது கோல்டு லிக்விடை கண்டினியூஸாக ஆப்ஜெக்டுக்கு அரௌண்டில் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது மூலிமா அந்த ஆப்ஜெக்ட் கூலாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மோஸ்ட் க்ரூஷியல் காம்போனண்ட்டில் ரெஃப்ரிஜிரேட்டரில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா த்ரஸ்ட்லிங் டிவைஸ். அது இது இந்த ரெஃப்ரிஜிரேட்டரில் எப்படி யூஸ் ஆகுதுன்றதை பற்றி பார்க்கலாம். இங்கே அது கேப்லரி டியூபாக யூஸ் பண்ணுவோம். லிக்விடை ப்ரொடியூஸ் பண்ணுறதே இந்த ஃபினாமினன் தான். இதோட டெஃபனிஷனையும் நான் இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். பட் அதுவும் கொஞ்சம் புரிஞ்சிக்க கஷ்டமாக இருக்கும். நான் இந்த வீடியோவில் அதோட ஃபினாமினன் சிம்பிளாக சொல்கிறேன். நீங்கள் இந்த ஸ்லைடை படித்து பாருங்கள். ஃபார் எஃபெக்டிவ் த்ரஸ்ட்லிங் எஃபெக்ட் இன் இன்லெட், அதுக்கு ரெஃப்ரிஜரண்ட் லிக்விட் ஸ்டேட்டில் இருக்கணும், ஹை ப்ரெஷரில். த்ரஸ்ட்லிங் டிவைஸ்ன்றதே ஒரு அப்டாக்கிள் தான் ஃப்ளோ ஆகிறத தடுக்கிறதுக்காக. ஸோ அதனால் ஹியூஜ் ப்ரெஷர் ட்ராப் ஏற்படும். ஸோ இந்த ப்ரெஷர் ட்ராப் மூலிமா பாயிலிங் பாயிண்ட் ஆஃப் லிக்விட் கம்மியாகும். இதனால் ரெஃப்ரிஜரண்ட் லிக்விட் ஸ்டேட்லேருந்து கொஞ்சம் எவாப்ரேட் ஆகும். இந்த எனர்ஜியும் ரெஃப்ரிஜரண்ட் தான் கொடுக்கும். அதனால் டெம்பரேச்சரும் ட்ராப் ஆகும். நீங்கள் இந்த த்ரஸ்ட்லிங் டிவைஸோட 2 பாயிண்டில் நீங்கள் நோட்டீஸ் பண்ணாலே தெரியும் ப்ரெஷர் எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்றது. நீங்கள் ரொம்ப முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியது இதில் என்னென்னா, இது எவாப்ரேட் ஆகக்குள்ளே கம்மி போர்ஷன் தான் எவாப்ரேட் ஆகும். ஸோ இது ஃபேஸ் சேஞ்ச் ஏற்படக்குள்ளே மறுபடியும் ரிட்டைன் ஆகிடும். நான் இப்போ சொன்னது எல்லாமே ஒரு இமேஜாக உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த 3 இமேஜ்லேயும் நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ ப்ரெஷர் டிக்ரீஸ் ஆகிருக்குன்றதெல்லாம். அடுத்த ஃபேஸ் ரொம்ப சிம்பிளான ஃபேஸுங்க. இந்த கோல்டு லிக்விட் ஃபுல்லாக இந்த பைப் மூலிமா போடுறதாங்க. இந்த ப்ராசஸில் ஹீட் அப்சார்ப்ஷன் இந்த ப்ராசஸில் அதிகமாக நடக்கிறதுனால ஃபர்தராக எவாப்ரேட் ஆகும் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் இன்டு பியூர் வேப்பராக மாறும். ஃபேஸ் சேஞ்ச் இருக்கிறதுனால ரெஃப்ரிஜரண்ட் டெம்பரேச்சர் டஸ் நாட் சேஞ்ச். இந்த எக்ஸ்சேஞ்சருக்கு பேர் எவாப்ரேட்டர். இது இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி தான் இருக்கும். இந்த கம்பியில் தான் போயிட்டு வந்துகிட்டு இருக்கும் அந்த வேப்பர், கோல்டு லிக்விட் வேப்பர். அடுத்தது எவாப்ரேட்டர் ஃபேன். இது எதுக்காகனா, நம்ம ஒரு இடத்துல தான் அந்த இதை கூலிங் கொடுக்குறோம். இது மற்ற இடத்துக்கு ஃப்ளோ ஆகிறதுக்காக இந்த எவாப்ரேட்டர் ஃபேனை யூஸ் பண்ணுவாங்க. இது மூலிமா டிஃப்ரெண்ட் இடத்துல டெம்பரேச்சரை நம்மளால் கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும். அடுத்தது சேஞ்ச் இன் ப்ரெஷர். இப்போ நம்மளால் அது இப்போ லோ ப்ரெஷரில் இருக்குது, அதை நம்மளால் ஹை ப்ரெஷர் கொண்டு வர முடிஞ்சால் மறுபடியும் த்ரஸ்ட்லிங் எஃபெக்ட்டுக்கு அதை
ப்ராசஸ் பண்ண முடியும். இந்த வேலையை பார்க்குறதுக்காக கம்ப்ரஸரை வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ யூஸ் பண்ணுற கம்ப்ரஸருக்கு பேர் ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸர். இந்த கம்ப்ரஸர் மூலிமா நம்மளால் இனிஷியல் வேல்யூக்கே அதை மறுபடியும் கொண்டு வரோம். வேப்பரை வந்து நம்ம ப்ரெஷரோட கம்ப்ரஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக சேஞ்ச் இன் டெம்பரேச்சருக்கும் அதிகமாகும். அது வந்து இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி. அடுத்தது கண்டென்சர். இப்போ ரெஃப்ரிஜரண்ட் ஹை ப்ரெஷரில் இருக்குது. இதை வந்து லோ லிக்விட் ஸ்டேட்டுக்கு கன்வெர்ட் பண்ணால் போதும். இதுக்காக நம்ம வந்து அவுட் சைட்லேயே ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். அதுக்கு பேர் தான் கண்டென்சர். இது வந்து சரௌண்டிங்கில் வந்து ஹீட்டை ரிப்ளேட் பண்ணிட்டு வேப்பரை வந்து மறுபடியும் லிக்விட் ஸ்டேட்டுக்கு மாற்றும். டெம்பரேச்சர் நார்மலாக தான் இருக்கும். இந்த ஹீட் எக்ஸ்சேஞ்சர் பேர் கண்டென்சர். இதோ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி தான் கண்டென்சர். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் வேப்பர் கம்ப்ரெஷன் சைக்கிள் இதுதான் இம்பார்ட்டண்ட். அதே போல் நம்ம ரெஃப்ரிஜரண்ட்டோட எஃபிஷியன்சி வந்து எப்படி கால்குலேட் பண்ணலாம்னா COP இதை வச்சு கால்குலேட் பண்ணலாம். இதுக்கான ஃபார்முலாவும் இதில் இருக்குது. ஹீட் அப்சர்வ் பை பவர் இன். இந்த சைக்கிளோட பிக்சரையும் ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து பேசிக் ரெஃப்ரிஜரண்ட்டில் யூஸ் பண்ணுற பிரின்சிபல். இது நம்ம தியரிட்டிக்கலாக ஈஸியாக இருந்தாலும் ஆனால் இதில் சில ட்ராபேக்ஸ் இருக்குது. அதாவது ஐஸ் வந்து அந்த ஃப்ரீசருக்குள்ளே ஃபார்ம் ஆகுது. இதே போல் இருந்ததுன்னா ஹீட்டை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியாது. இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னா ஹீட்டிங் ராடை யூஸ் பண்ணி. அடுத்ததாக பார்த்தா காம்பேக்ட் கண்டென்சர். இப்போ வந்து மாடர்ன் டேஸ் சொல்ல முடியாது, முன்னே யூஸ் பண்ணதுலேயும் இதை நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா அந்த அவுட் சைடில் இருக்க கண்டென்சர் பண்ணுற வேலையை தான் இதுவும் பண்ணும். இந்த ஃப்ராஸ்டிங் அப்போ வெளியேற தண்ணியை வந்து ஹீட் மூலியமாக அது எவாப்ரேட் பண்ணிடும். எக்ஸ்ட்ரா பாட்டும் இல்லாத மாதிரியும் ஆச்சு. அதனால் இதை வந்து காம்பேக்டாக இருக்குன்னு இதை வந்து கீழே வச்சுருப்பாங்க. இந்த பிக்சரில் நீங்கள் பார்க்கலாம் எந்த இடத்துல ஹை டெம்பரேச்சர் எந்த இடத்துல லோ டெம்பரேச்சர்னு. இதை நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கலாம். ஒரு 2 லைன் நம்ம இந்த வீடியோவில் சொல்லிருப்போம். ஆனால் உங்கள் ரெஃப்ரிஜரேட்டரில் 1 லைன் தான் இருக்கும். அதுக்கான காரணம் என்னென்னா இதுக்கான காரணம் ரொம்பவே சிம்பிளுங்க. கேபிலரி டியூப்னு நம்ம சொன்னோம்ல, அது வந்து ஸ்ப்ரிங் ஷேப்பில் தான் இருக்கணும்னு அவசியமே இல்லை. அது வந்து ஸ்ட்ரெயிட்டாகவும் இருக்கலாம். அதோட வேலை என்னவோ அது கரெக்டாக பண்ணாலே போதும். இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி பாருங்கள். அந்த ஸ்ட்ரெயிட் ராட் தான் கேபிலரி டியூபே. இது எங்கே இருக்குன்னா எவாப்ரேட்டரோட எக்ஸிட் காயிலில் தான் இருக்கும். இதனால் ஸோ மெனி பெனிஃபிட்ஸும் நம்மளுக்கு இருக்குது. கேபிலரி டியூப்பில் வந்து த்ரெஸ்லிங் நடக்கிறதுனால டெம்பரேச்சர் லாஸ் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் எக்ஸிட் காயில் வந்து அப்சர்வ் ஹீட். ஸோ அதனால் ரெஃப்ரிஜரண்ட் ட்ரான்ஸ்ஃபர் இன்ட்டு வேப்பர். இது வந்து கம்ப்ரஸருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா வேப்பரை வந்து பியூர் வேப்பரை அதனால் ஈஸியாக ப்ராசஸ் அவுட் பண்ண முடியும். அடுத்ததாக என்னென்னா ஃபில்டர் ட்ரையர். இது வந்து அந்த கேபிலரி டியூப்க்கு கீழே இருக்கும். இது வந்து எதுக்காகனா மாய்ஸ்டர் ஏதாச்சும் கம்ப்ரெஷன் ஸ்டேஜில் பண்ணக்குள்ள ரிமூவ் ஆகலை, அப்படி ட்ராப் ஆகலைன்னா இந்த இடத்துல அதை வந்து ரிமூவ் பண்ணிடும். இதுக்காக தான். அடுத்தது மோஸ்ட் ரீசன்ட் இனோவேஷன்னா ரெஃப்ரிஜரேஷனில் கண்டுபிடிச்சதில் என்னன்னு சொல்லலாம்னா இன்வெர்ட்டர் கம்ப்ரெசர். இந்த கம்ப்ரெசர்னால் என்னென்னா ஹார்ட் ஆஃப் எனி ரெஃப்ரிஜரேட்டர். அது வந்து கம்ப்ரெசர்ஸ் தான் ஒரு இதய மாதிரி. அதுதான் ஹோல் லைஃப்க்கும் அதுக்கு இம்பார்ட்டண்ட். ஹோல் லைஃப் எப்படி இருக்கணுன்றதை கம்ப்ரெசர் தான் முடிவு பண்ணும். இந்த கம்ப்ரெசர் சாதாரண கம்ப்ரெசரில் நீங்கள் வந்து பார்க்கலாம், கம்ப்ரெசர் ஆன் ஆஃப் இந்த மாதிரி சிங்கிள் ஸ்பீட் டெக்னாலஜியில் தான் ஒர்க் ஆகும்.
இன்சைடில் கரெக்டான டெம்பரேச்சர் இருந்தால் ஆஃப் ஆகிருக்கும். அதுவே கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா அந்த கம்ப்ரெசர் ஆன் ஆகும். இதனால் கரெக்டாக இன்சைடில் மாட்ரேட்டான டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகுது. நாட் ஸ்மூத்தாக இருக்கும். அதாவது கொஞ்சம் அதிகம் கொஞ்சம் கம்மி மறுபடியும் இதே போல் அக்கர் ஆகும். இதனால் ரெஃப்ரிஜிரேட்டரோட ஸ்பீடில் வந்து அதாவது எஃபிஷியன்சியில் கொஞ்சம் ப்ராப்ளம் வரலாம். இன்வெர்ட்டர் கம்ப்ரெசரில் என்ன பெனிஃபிட்னா இதில் வந்து பாசிபிள் என்னென்னா வேரியபிள் கம்ப்ரெஷன் ஸ்பீடு வந்து பாசிபிளாக இருக்கும். இது வந்து ஸ்டெடி ஃப்ளோ வந்து இதனால் கொடுக்க முடியும். அதே போல் ஏசி பவர்லேருந்து டிசிக்கு மாற்றுறதுக்கான கண்ட்ரோலர் இதில் இருக்குது. இந்த கண்ட்ரோலரோட வேலை என்னென்னா கரண்ட்டை வந்து சப்ளை பண்ணும், அதுவும் வேரியபிள் ஃப்ரீக்வன்சியில். எதுக்காகனா அந்த மோட்டரோட ஸ்பீடுக்கு அக்யூரேட்டாக அதுக்கான கரண்ட்டை கொடுக்கறதுக்கு. அதே போல் மோஸ்ட் காமனாக யூஸ் பண்ணுற மோட்டார் வந்து என்னென்னா பிஎல்டிசி, இந்த மோட்டார் தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த டிஜிட்டல் இன்வெர்ட்டர் கம்ப்ரெசர் யூஸ் பண்ணுறது மூலிமா அட்லீஸ்ட் 40% லெஸ் எனர்ஜி கன்சப்ஷன் இருக்கும் சிங்கிள் ஸ்பீட் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதோட. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிடுங்க.